வணக்கம், வள்ளியம்மா சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தாளித்த தோசை. அதாவது மாவு நம்ம ரொம்ப புளிச்சிருந்துச்சுன்னா அதை நம்ம அந்த புளிப்பெல்லாம் எடுத்துகிட்டு தாளித்து எப்படி நம்ம சாப்பிட்றது அப்படின்னு பார்க்கலாம். அந்த மாவுக்கு இந்த அளவுக்கு நம்ம ரவை மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதும். அந்த புளிப்பு தன்மையை குறைச்சிரும், ரொம்ப ஸ்கிரிப்ஸியாக இருக்கும். அதுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கலக்கி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய், அதுக்கு கடுகு போட்டுக்கிட்டோம். இப்போ அடுத்து வந்து கருவேப்பிலை, 2 வெங்காயம் சின்னதாக நறுக்கி போட்டது நல்லா வதக்கி கொடுங்க. இப்போது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்க்குறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது மென்று சாப்பிட்றது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வதங்கிட்டு வருது. இப்போது பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். நீங்கள் காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணலாம். நல்லா வதக்கி கொடுங்க. தயாராகிடுச்சு. இப்போ நம்ம அந்த மாவில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த மாவோட ஆட் பண்ணிக்கலாம். இதோட கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம தவாவில் ஊற்றி வச்ச மாவு எவ்வளோ அருமையாக திருப்பி போட்டாங்க பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தோசைக்கு தக்காளி சட்னி ரொம்ப அருமையாக இருக்கும். இதை செய்து பாருங்கள்.